हरे माताजी कृष्ण। मंगलारती की attend- हरे कृष्ण। ओके मिस நம்ம வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா கிளாஸ். நம்ம இன்னைக்கு 10வது அத்தியாயம் படிக்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तु ते। तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत् नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ஸோ நம்ம 10வது அத்தியாயனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா விபூதி யோகம், பூரணத்தின் வைபவம். கிருஷ்ணரின் உடைய முழுமையான திறன்களை வந்து இந்த அத்தியாயத்தில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 42 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 4 பிரிவினாக பிரிச்சிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. 4 பிரிவாக பிடிச்சிருக்காங்க. அதாவது கிருஷ்ணர் வந்து அறியப்படாதவர் அனைவருக்கும் ஆதாரமானவர். அவர் தான் எல்லாத்துக்கும் பரம புருஷனாக இருக்கிறார். எப்படி ஒரு பில்டிங்க்கு வந்து கடகால் எப்படி பேஸ்மெண்ட் நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்லையா, அது மாதிரி அவர் தான் எல்லாத்துக்கும் ஆதாரமானவராக இருக்கிறார். ஓகேவா? அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய ஸ்லோகத்தில் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா பக்தி பண்றது வந்து பாத்தீங்கன்னா தான் பகவத்கீதையின் சாராம்சம். இந்த 4 ஸ்லோகங்கள் பார்த்தீங்கன்னா சதுர் ஸ்லோகின்னு சொல்லுவோம். 8லேருந்து 11 பார்த்தீங்கன்னா பகவத்கீதையின் சாராம்சம். இந்த தூய பக்தியை எப்படி பண்றதுன்றத அதை சொல்றாங்க. நம்ம இத்தனை நாள் என்ன புரிஞ்சுக்கிட்டோமோ இல்லையோ இந்த 4 ஸ்லோகங்கள் புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப விசேஷம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 12ல 18 வரையும் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தது வந்து
இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். அவருடைய விபூதிகளை வந்து விவரிக்கிறார். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ரெண்டு ரெண்டு ஸ்லோகமா ஒருத்தர் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நமக்கு அப்போ ஈஸியா இருக்கும். பாலமுருகன் பிரபு. हरे कृष्ण माता जी। श्री भगवान उवाच भूये भूय एव महाबाहो शृणु मे ब्रह्मवस यत्ते अहं प्रिय प्रियमाणाय वक्ष्यामि हितकाम्या ஹரே पुरुषो। கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் ஃபர்ஸ்ட் பேசுறாங்க? கிருஷ்ணர் தான் பேசுறாரு. நேத்து யார் பேசினது? கிருஷ்ணர் தான் பேசினார். எட்டாவது ஸ்லோகத்துல வந்து எட்டாவது அத்தியாயத்துல அர்ஜுனன் பேசினார். ஸோ இங்க வந்து புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் நீ விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. ஸோ என்ன சொல்றாருங்க கிருஷ்ணரு? நீ வந்து என்னுடைய நண்பன் இல்லையா? எப்படியாப்பட்ட நண்பன்? பிரியமான நண்பன். அதனால இதுவரையும் சொன்னதெல்லாம் பெருசு இல்லப்பா, இப்ப சொன்ன பாருப்பா அசலான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இதை நீ வந்து எப்படி கேட்கணும்? நல்லா கேட்கணும். இதை கேட்கறதுனால உனக்கு சிறந்த ஞானத்தை வந்து வரும் அப்படின்னு சொல்றார். ம். அதனால அவர்கிட்டயே வந்து மறுபடியும் கிருஷ்ணர் சொல்றார். அப்ப நம்ம எத்தனை முறை கேட்டுக்கணும் இல்லைங்களா? அப்புறம் இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் படுத்துட்டு இருக்கார். அவர் யாரு? எனி கெஸ்ஸிங்? அவர் தான் வந்து கிருஷ்ணர், பரமபுருஷ பகவான் கிருஷ்ணன். ஓகேவா? அவர் காலாண்ட ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் வந்து நம்மளுடைய அர்ஜுனன். அவர் தலை மாட்டாண்ட ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் வந்து துரியோதனன். சரிங்களா? ஸோ இது வந்து எப்போ இந்த சீன் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. அதாவது அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர்கிட்ட போய் பார்த்து பேசிட்டு எல்லாம் சொல்லிட்டு வராருன்னு போறார். அவங்க வீட்டுக்கு போனாரு. அவங்க வீட்டில் இருக்கவங்களுடைய பெரியவங்களை எல்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு நேரா அவர் போறாரு. அவர் ரூம்ல படுத்துட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கௌரவர்களுக்கு தெரியுது. சகுனி மாமா இருந்துட்டு என்ன சொல்றாரு? இதுடா துரியோதனா, இது மாதிரி அர்ஜுனன் போயிருக்கா, என்ன நடக்குது, நீயும் போட அங்க போய் பார்த்துட்டு வாடான்னு அமுச்சு விடுறாரு. சரி, இவர் மாமா சொல்றாரேன்னு அப்படின்னு போறாரு. இவர் நேரா யாருக்கும் நமஸ்காரம் எல்லாம் பண்ண மாட்டார். நேரா இவர் ரூமுக்கு போவாரு. நடப்பாரு. இவர் என்ன படுத்துட்டு இருக்காரு, நான் ஏன் தலைமாட்டு காலு கடையில உட்காரணும், நான் பெரிய அரசனு அப்படின்னு சொல்லிட்டு தலையாண்ட உட்காந்துட்டார். இதெல்லாம் நம்ம அர்ஜுனன் இல்லையா? அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஸ்மார்ட்டா தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கார். பட் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கார். சரின்னு சொல்லிட்டு வேணுமெண்டே கண்ணை திறப்பார். கண்ணை திறந்தா நம்ம எதை பார்ப்போம் ஃபர்ஸ்ட்? காலாண்டு யார் இருப்பாரோ அதை பார்ப்போம். அர்ஜுனா, என்னப்பா எப்போ வந்தேன்னு அப்படின்னு கேட்குறேன். ஆ, நானும் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் சொல்வார். சரி அப்படியா, நான் கவனிக்கலன்னு அப்படின்னு சொல்லுவார். சரி, என்ன விஷயம்னாரு, இது மாதிரி சண்டை நடக்க போது, யுத்தத்துக்கு வந்து எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிப்பா, என்னோட நாராயணி அஸ்திரம் வந்து பார்த்தீங்கன்னா படை ஒரு பக்கம் இருக்கும், நான் ஒரு பக்கத்தில் இருப்பேன் அப்படின்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், என்ன சொல்றாரு? நீ எனக்கு நீங்க இருந்தா போதும்னு அப்படின்றார். ஓகே, துரியோதனன் இருந்துட்டு இவன் என்ன முட்டாள்தனமா கேட்குறான்னு, எனக்கு நீங்க படை கொடுங்கன்னு அப்படின்றார். அப்போனா நிறைய அக்ஷோகணிகள் வந்து இவங்க பக்கம் இருக்கும். ஆல்மோஸ்ட் 11 அக்ஷோகணி வந்து கௌரவர்கள் படை பக்கம் இருக்கும். சரி, வீட்டுக்கு திரும்பி போறார். சகுனி மாமா கேட்குற, என்னடா ஆச்சேன்னு அப்படின்னு. இது மாதிரி அவன் அர்ஜுன முட்டாள்தனமா வந்து படையை கேட்டான். அப்ப அர்ஜுனனை கிருஷ்ணரை கேட்டாரு. நான் வந்து படையை கேட்டேன். ஏய் இல்லடா, நீ வந்து கிருஷ்ணரை தான்டா கேட்டிருக்கணும் அப்படின்னு. அவன் மனசுக்குள்ள நினைச்சுப்பான், அர்ஜுனன் முட்டாள் நினைச்சேன், எங்க மாமா சகுனி கூட தலையே இல்லைன்னு அப்படின்னு யோசிப்பான். பட் ஆக்சுவலி யாருக்கு தலை இல்லை? துரியோதனனுக்கு இல்லையா? அதனால அவன் பொருளை கேட்டான். ரெண்டாவது ஸ்லோகம் படிங்க பிரபு. இந்த ரெண்டு ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। न मे विदु सुरगणा प्रभवं नमो मगर्षय अगमादिर्हि देवानां मगिषीणां स सर्वश यो माम् अजम् अनादिं स वेति लोकमगेश्वरम् अशमूढश मादेषु सर्वभावै परमुच्यते। हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. தேங்க்யூ.
ஸோ ரெண்டாவது ஸ்லோகத்துடைய பொருள் பார்த்தீங்கன்னா, தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களும் ரிஷிகளும் நானே ஆதியாவேன். ஸோ என்ன சொல்றாரு, என்னை பத்தி யாருக்கெல்லாம் தெரியாது, நம்ம மனுஷங்க விடுங்க. ஆ ரிஷிகள் தேவர்களால கூட, தேவர்களால கூட, எத்தனை தேவர்கள் இருக்காங்க, 33 கோடி தேவர்கள் இருக்காங்க, அவங்களால கூட என்னோட வைபவங்களை வந்து தெரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா இவர் இருக்கிற லோகம் வந்து பாத்தீங்கன்னா கோலோகல விருந்தாவனம், வைகுந்த லோகம். இது வந்து எல்லா லோகத்தை காட்டிலும் மேலே இருக்குது, பிரம்ம லோகத்தை காட்டிலும் மேலே இருக்கு. ஓகேங்களா. நமக்கெல்லாம் என்ன தெரியும், அதாவது 14 பிளானிட்டரி சிஸ்டம் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 7 பிளானிட்டரி சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கு, மித்தது வந்து மேலே இருக்கு. அப்பர் பிளானிட்டரி சிஸ்டம், லோவர் பிளானிட்டரி சிஸ்டம் சொல்லிட்டு ரெண்டா வகைப்படுத்துறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த லோகம் வந்து பாத்தீங்கன்னா 7 லோகங்கள், கீழே வந்து 7, மேலே வந்து 7. மேலே இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மலோகம். பிரம்மலோகத்தை தாண்டிலும் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வைகுந்த லோகம். அதனால பாத்தீங்கன்னா யாராலும் அங்க போக முடியாது. அங்க போகணும்னா ஒரு தூய்மை இருக்கணும் நம்ம கையில. எப்படி வந்து நம்ம ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கு, வண்டர்லா எல்லாம் போனோம்னா என்ன வேணும், நுழைவுச்சீட்டு வேணும் இல்லையா. நுழைவுச்சீட்டு இல்லாம அங்கெல்லாம் போக முடியாது. அது மாதிரி அந்த லோகத்துக்கு போனா கூட நமக்கு ஒரு தகுதி வேணும். ஸோ அதனால என்ன ஆகுது, யாருமே அவருடைய வைபவங்களை தெரிஞ்சுக்க முடியல. ஏன் தெரிஞ்சுக்க முடியலன்னா, அவர் தான் இது எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணாரு. ஆதி ஆதி அந்த வார்த்தைக்கு என்ன, முதல் என்ற பொருள் இல்லையா. அவங்கள ஆமா எல்லாத்தையும் மாதாஜி. நம்ம, ஹரே கிருஷ்ணா, எல்லாத்தையும் படைச்சது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ஸோ அகம் ஆதிர் ஹி தேவானாம் மகிஷனானாம் சர்வசக. ஸோ யாரால என்னோட வைபவங்களை புரிஞ்சிக்க முடியாது, அவங்களுக்கு தெரியறது இல்ல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது அத்தியாயத்துல இவரு சொல்லியிருப்பார், கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ற சொல் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா அவர்கிட்ட வந்து 6 ஐஸ்வர்யங்கள் வந்து ஃபுல்லா இருக்குது, அவர் ஒருத்தர் கிட்ட தான் அப்படின்னு சொல்றார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மூணாவது ஸ்லோகத்துல, எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றனோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறான். ஸோ இந்த 3 வார்த்தைகள் நம்ம நல்லா மனசுல பதிய வச்சுக்கணும். என்னை பிறப்பற்றவன், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புன்றதே இல்லை. அப்புறம் வந்து அவர் வீழ்ச்சியே அடைய மாட்டார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அச்சுதான்னு சொல்லும். ஓகேவா. ஆஹ் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பமும் இல்லை அவருக்கு. ஓகேவா. எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அவர் தான் இருக்கிறார். ஓகேவா. எல்லாத்துக்கும் மூலப்பொருளாகவும் அவர் தான் இருக்கிறார். ஸோ அவருடைய நாம ரூப குண லீலைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நித்தியமானது. ஓகே. இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து தேவகி மாதா நிறை மாத கர்ப்பிணியாக இருக்காங்க. யார் பிறக்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா வந்து பிறக்க போறார். ஸோ அதனால அந்த லீலையை பார்க்கணுன்றதுக்கோசம் தேவர்கள், ரிஷி, கந்தவர்கள் எல்லாருமே அங்கே வந்திருக்காங்க. பிரம்மா, சிவன், வியாசர் எல்லாருமே. ஓகேங்களா. ஏன்னா அந்த அவரை வந்து பார்க்கறது வந்து அவ்வளோ அளவுக்கு பெரிய விஷயமா, அவங்களாலே வந்து பார்க்க முடியாது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறான். ஓகேங்களா. நம்ம பலஸ்துதி என்ன படித்தோம் இன்னைக்கு பத்ம புராணத்தில். ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சரில் தேவகிக்கும் வசுதேவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறாரு. எப்படி பிறக்கிறாரு, பிரம்மாண்ட ரூபத்தில் 4 கை ரூபத்தில் பிறக்கிறார். சங்கு சக்கரம் கதை தாமரை ஏந்து. தேவகி மாதா சொல்லுவாங்க, என்னப்பா நீ இவ்வளோ பிரம்மாண்டமாக பிறந்திருக்கே, கம்சன் வந்தானே நான் உன்னை எங்கே ஒளிச்சு வைப்பேன், நீ சின்ன குழந்தையா மாறிடுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. டக்குன்னு கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையா மாறிடுறார். ஏதாவது குழந்தைய நம்ம வந்து இவ்வளோ ஆடை ஆபரணங்கள் அணிஞ்சு பார்த்துருக்குறோமா, பேசுறத பார்த்துருக்குமா, பேன் கத்துறத தான் பார்த்துருக்கோம் இல்லையா. இதுதான் அவருடைய பிறப்பே வந்து திவ்யமானது. ஓகேவா. இது எல்லாரும் நம்ம புரிஞ்சுக்கிட்ட நமக்கு என்ன ஆகும், நம்ம குழப்பத்திலிருந்து விடுபடுவோம், எல்லா பாவங்களிலிருந்து விடுபடுவோம். அதுதான் பலஸ்துதியும். ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. பிரபு, இந்த ஸ்லோகம் படிங்க பிரபு, கார்த்தி பிரபு. हरे कृष्ण माता जी। मगर्ष्य शब्द पूर्व सत्वारो मानवस्तदा मत्यावो मानसजादा येषां लोक इमां प्रजा। ஆ, இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த हरे कृष्ण। பிக்சர்ல நம்ம பாக்குறோம், இந்த காத்துல பறக்கக்கூடிய மனுஷன் யாரு,
பார்த்தீங்கன்னா நாரதர் மகரிஷி அவருக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கு. ஸ்பேஸ் மேனுன்னு சொல்லுவோம். நம்ம இப்பெல்லாம் வந்து ராக்கெட்டு, ஏரோப்ளேன்ஸ், ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் ஆகாயத்தில் விடுறோம். பட் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே கடவுள் அந்த சக்தி அவருக்கு கொடுத்துருக்கார். அவரும் சரி, அப்புறம் சப்த ரிஷிகளும் சரி, அப்புறம் 4 குமாரர்கள் இவங்கெல்லாம் எங்கிருந்து வந்தாங்க, யாரால படைக்கப்பட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா பரமபுருஷ பகவான். அதனால தான் கிருஷ்ணரை நம்ம வந்து ஆதியானவர் அப்படின்னு சொல்றாங்க. அவரால் சிருஷ்டிக்கப்பட்டவங்க தான் இவங்க. அதனால தான் இவங்களுக்கு கூட அந்த கிருஷ்ணரை பத்தி முழுமையான ஞானம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 2வது ஸ்லோகத்துல பார்த்தோம். ஓகேவா? 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடம் இருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு யோகங்களிலும் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடம் இருந்து தோன்றியவை. அதாவது எப்படி வந்து இந்த சிருஷ்டி ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிருஷ்ணருடைய தொப்புல இருந்து தாமரை வரும். அதுல இருந்து தான் பிரம்மா வரார். பிரம்மா கிட்ட இருந்து என்ன பண்ணுவாரு, அவர் சிருஷ்டி தொழிலை வந்து நீ பண்ணுப்பான்னு சொல்லுவார். ஆனா அதுக்கு தேவையான மூலக்கூறுகள் எல்லாம் வந்து கிருஷ்ணர் படைச்சிருக்கார். ஸோ முதன்மையான படைப்பாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். அதை வந்து சர்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். 2ம் தரைப்பட்ட படைப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி கிரியேட்டர், விசர்கா. ஏன்னா ஏற்கனவே இருக்கிறத வந்து இவர் என்ன பண்றாரு, அசெம்பிள் பண்றார். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பசங்க தான் இந்த நாரதர், இந்த சனத்குமாரர்கள். ஓகேங்களா? இவங்க வந்து சொல்லுவார், நான் வந்து நீங்க போயிட்டு மக்களை வந்து அதிகப்படுத்துங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். நாரதர் வந்து வேதங்களை படிப்பார். அதனால அந்த செயல்களை செய்ய மாட்டார். நான் குடும்பத்தில் போனேன், அதில் வந்து சிக்கிப்பேன். ஈவன் சனத்குமாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப பழமையான ரிஷிகள். பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா 5 வயசு குட்டி பசங்க மாதிரி இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மூத்தவங்க. ஓகேங்களா? அவங்கள வந்து நாங்கெல்லாம் அந்த பக்கம் போவே மாட்டோம்னு சொல்லிட்டு பக்தி மூல பக்கம் வந்துட்டாங்க. ஸோ பிரஜாபதி, பிரஜான்னா மக்கள், மக்களை உருவாக்குறதுக்கு வந்து தான் பேர் வந்து பிரஜாபதி. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் மூல காரணம் கிருஷ்ணர். ஓகேங்களா? அவர்கிட்ட தான் எல்லாமே தோன்றியது. ஓகேவா? பரமபுருஷ பகவான் ஷாமசுந்தர வடிவத்தில் இருக்காரு. தலையில மயிர்பீலி வச்சிருக்காரு, கையில புல்லாங்குழல், எப்பவுமே பசுக்கு பிடித்தமானவரா இருக்கார். அதனாலதான் அவர் வந்து கோவிந்தான் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் வந்து ஸ்வயம். ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி. கேக்குதுங்க மாதாஜி. ஸோ அவர் வந்து ஸ்வயமா இருக்கார். ஸ்வயம்னா என்ன, தானா இருக்கிறது. அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே வந்துச்சு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அவர்கிட்ட இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து பல அவதாரங்கள் வருது. ஓகே. அதாவது ஒரு நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கு கார்த்திகை திருநாளுக்கு வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வீடு ஃபுல்லாக விளக்கு ஏற்றி வைப்போம் இல்லைங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் எல்லா விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி மெயினாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருப்போம். அந்த விளக்குல இருந்தா நிறைய வகை விளக்கு ஏற்றிட்டு போவோம் இல்லைங்களா? அது மாதிரி அது வந்து 50 விளக்கும் ஏற்றலாம், 100 விளக்கும் ஏற்றலாம். ஆனால் முதன்மையான விளக்கு முதன்மை விளக்கு இல்லையா? அது மாதிரி தான் கிருஷ்ணர். கிருஷ்ணருடைய சக்தியிலிருந்து பிறந்து வந்தவ தான் அவதாரங்கள். இந்த அவதாரங்கள் பார்த்தீங்கன்னா 6 வகைகள் இருக்கு. குண அவதாரம், லீல அவதாரம், புருஷ அவதாரம், சக்தி ஆவேச அவதாரம், குண அவதாரம் சொல்லிட்டு 6 யுக அவதாரம் சொல்லிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது அந்த 10 அவதாரம்னு படிக்கிறோம் இல்லைங்களா? 10 அவதாரங்கள். அதாவது மச்ச கூர்ம வராக, நரசிம்ம வாமன, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லீல அவதாரங்கள். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி இவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே வந்திருக்காங்க. நீங்க பார்க்கலாம். ஓகே. விஷ்ணு இருக்காரு, வராக இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க. இவர்கிட்ட இருந்து தான் எல்லா அவதாரங்கள் வந்திருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா சக்தி அவேஷ அவதாரம் பரசுராமர். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கல்கி, ராமர் எல்லாருமே அவர்கிட்ட இருந்து தான் வந்தாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஆ கார்த்தி பிரபு இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யோ வேத்தி தத்வத யஜோ சோக விகல்பேன யோகேன புஜ்யதே நாத்திர சம்யஷ. ஹரே கிருஷ்ணா. ஸோ எவன் ஹரே எனது கிருஷ்ணா மாதாஜி. இத்தகு வைபவங்களை யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகமே இல்லை. அவர்தான் முழுமை, அவர்தான் எல்லாத்துக்கும் வந்து பேஸ் அப்படின்னு யாரு தெரிஞ்சுக்கிறாரோ அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே வந்துச்சு. இந்த பிரபஞ்சங்களும் இந்த பிரபஞ்ச சக்திகளும் எல்லாமே அணுலிருந்து எல்லாமே அவரால் தான் சிருஷ்டிக்கப்பட்டதுன்னு எவன் ஒருத்தன் தெளிவாக தெரிஞ்சுக்கிறானோ, அதை தெரிஞ்சுக்கணுன்னா அவனுக்கு என்ன வேணும், அகங்காரம் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது இல்லையா? சு- அப்படி இருந்தா அவன் வந்து என்ன மாதிரி பக்தி பண்றான்,
சாதாரண பக்தி இல்ல, கலங்கமற்ற பக்தி. எப்படி வந்து தங்கத்தை வந்து சுத்தம் தங்கம் நம்ம பணம் போடுவோம் இல்லையா, அது மாதிரி கலப்படம் இல்லாத பக்தி. அது என்னப்பா கலப்படம் இல்லாத பக்தின்னா, பொருள் ஆசை இல்லாம இருக்கிறது. மண் ஆசை, பெண் ஆசை, எந்த ஒரு ஆசையும் இல்லாம பற்றற்று கிருஷ்ணர் தான் சொல்லிட்டு நம்ம சரணாகதி அடைஞ்சு அவர் மேல பக்தி பண்றதை தான் வந்து கலங்கமற்ற பக்தி. எந்த ஒரு ஆசையுமே இல்லாம கிருஷ்ணரை திருப்தி பண்ணக்கூடிய செயல் தான் பக்தி. ஓகேங்களா? அதுதான் வந்து பக்தி, தூய பக்தி, கலங்கமற்ற பக்தி, அன்அலாய்ட் டிவோஷன் சொல்லிட்டு சொல்றோம். அவன் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா அந்த மாதிரி பக்தியை பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. சனிதா மாதாஜி, சத்யா हरे மாதாஜி. कृष्ण माताजी। ஆ अहम सवर अहम सवर्बस्य प्रभवो प्रभवो मंद सर्वं प्रवर्धते इति मत्वा भजन्ते मां बुधभाव समन्विताः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இவர் என்ன சொல்றாரு, அகம் சர்வசிய பிரபோ, இந்த ஜட உலகத்திற்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் நான் தான். மத்த சர்வம் பிரவர்த்ததே, ஸோ எல்லாமே என்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. இது மத்வா பஜந்தேமா, இது யார் வந்து நல்லா புரிஞ்சிட்டு இருக்காங்கோ, பூதபாவ சமன்விதகா, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், பக்தி தொண்டுல ஈடுபட்டுட்டு இருக்கான், வேற எதையுமே பண்றதில்ல. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தர்ம அர்த்த காம மோட்சம் இது நல்லா தெரியும். என்ன தர்மம்னா என்ன பாத்தீங்கன்னா, நம்மளுடைய எல்லாருக்கும் வந்து ஒரு கடமை இருக்கு. நம்மளுடைய ஹையஸ்ட் ஆக்குபேஷன், நம்மளுடைய செயல் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பக்தி பண்ணுறது தான் வந்து நம்மளுடைய ஹையஸ்ட் ஆக்குபேஷனல் டியூட்டி. அதாவது ஆக்குபேஷன்னா செயல் இல்லைங்களா, நம்ம எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்தி. ஓகேவா? அதுதான் வந்து வேதங்கள்ல சொல்லியிருக்கு. யாருக்கு பண்ணணும், பரமபுருஷ பகவானுக்கு தான் பண்ணணும், வேற யாருக்கும் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த பிக்சர்ல பார்க்கறீங்க இல்லையா, ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரு இல்லையா. ஸோ புருஷ அவதாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான அவதாரங்கள் இருக்கு. ஓகே, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காரணோதக சாயி விஷ்ணு. ஓகேவா? இவர் காரணோதக சாயி படுத்துட்டு இருக்காரு. அவருடைய ஆம், சரும துவாரங்கள்ல இருந்து ஆஹ், துவாரங்கள்ல இருந்து ஒவ்வொரு அண்டங்கள் வருது. இந்த பிக்சரை சுத்தி பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டா பபிள்ஸ் மாதிரி தெரியுது அவங்களுக்கு. அந்த பபிள்ஸுக்கு உள்ள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நாராயணன் இருக்கார். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்போதக சாயி விஷ்ணு. ஓகே, அவர் வந்து ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள ஒருத்தர் இருக்கிறது வந்து கர்ப்போதக சாயி விஷ்ணு. நம்ம கிட்ட எல்லா ஜீவாத்மா கிட்ட, எறும்பு, கொசு, யானை, மனுஷன் எல்லார்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா பரமாத்மா இருக்கார். ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷீரோதக சாயி விஷ்ணு. 3 வார்த்தையை ரிப்பீட் பண்றேன். காரணோதக சாயி விஷ்ணு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய துவாரங்கள்ல இருந்தா ஒவ்வொரு அண்டங்கள் வருது. ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்போதக சாயி விஷ்ணு. ஒவ்வொரு ஜீவ ஆத்மாக்குள்ள இருக்கிறது வந்து ஷீரோதக சாயி விஷ்ணு ஆகிய பரமாத்மா. இது வந்து புருஷ அவதாரங்கள்ல 3 பேர் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மச்சித்த हरे மத்கத कृष्ण। பிராண போதயந்த பரஸ்பரம் கதையந்த ச மாம் நித்தியம் துஷ்யந்தி ச மரந்தி ச. அதாவது என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, மச்சித்த மத்கத பிராணா, எனது தூய பக்தர்களின் சிந்தனையில் என்னில் மூழ்கியுள்ளன. பக்தர்கள் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா அவருடைய சிந்தனையில தான் மூழ்கி இருப்பாங்க. சரிப்பா, இதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு இதை புரிஞ்சுக்கிறது. அவரது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் நம்ம பிரபுபாதா பார்க்குறோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண கிரகஸ்த வாழ்க்கை தான் வாழ்ந்தாரு, நல்லா வாழ்ந்தாரு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து கடவுளுக்கோசம் தன் வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சார். ஓகேவா? ஸோ அவருடைய வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. நமக்கு தெரியும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா விட்டு போகும்போது 69 வயசு கூட்ஸ் கப்பலில் தான் போனார் இல்லையா. அங்க போயிட்டு வெஸ்டர்ன் கண்ட்ரில பக்தி, இந்த சூன்யமான கண்ட்ரி, அங்க பக்திலாம் என்னன்னு தெரியாது. நம்ம ஊர்லயாவது தெருவுக்கு தெருவுக்கு ஒரு கோயில் இருக்கும் இல்ல, பக்தின்னா என்னன்னாவது தெரியும், ஒரு நாகரிகமா இருப்போம். அங்க எங்கேயுமே எதுவுமே இல்லாத நாட்டுக்கு போயிட்டு பக்தியை எடுத்துட்டு கொடுத்துட்டு வந்தார், கிருஷ்ணரை கொடுத்தார். ஓகேவா? 108 கோயில்களை வந்து அவருடைய வாழ்நாள்ல முடிச்சார் இல்லையா. எத்தனை புக்கு எழுதினார், 70 80 புக்கை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணார். ஓகே. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு அவருக்கோசம் சேவைகளை செஞ்சார். ஓகேவா?
மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். என்ன பண்றாங்க? துஷ்யந்தீச்ச ரமந்தீச்ச. அதாவது சந்தோஷமும் திருப்தியும் எப்படி வருது? நமக்கெல்லாம் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா வருமா? சாக்லேட் சாப்பிட்டா வருமா? அது எத்தனை நிமிஷம் இருக்கோ அந்த நாக்குல சுவை இருக்கிற வரையும் வரும். இல்லைன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர் வீட்டுக்காரங்க பார்த்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பொருளை பேசினா கொஞ்சம் சந்தோஷம் வருமா? இல்லையா? அது அந்த நிமிஷத்துக்கு இல்லையா? ஆனா இந்த பக்தர்கள்லாம் சேர்ந்தாங்கன்னா என்ன பேசுவாங்கன்னா கடவுளை பத்தி பேசுவாங்க. அதனால அவங்களுக்கு என்ன வரும்? புண்ணியம் தான் வரும், ஆத்ம ஞானம் வரும். அத உலக கதையை பத்தி பேசினா பாவம் தான் வரும் இல்லையா? அதுக்கு அடுத்தது இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட்ஸ். அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திண்ணை எல்லாம் இருக்கும். வழிப்போக்கர்கள், அதாவது பாத யாத்திரை பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து தங்கறதுக்கு இடமாவும் அந்த வீட்டு ஓனர் வந்து அவங்களுக்கு இப்போ சாப்பாடும் கொடுப்பாங்க. சாப்பாடு டைம்ல போனாங்கன்னா அந்த காலத்துலலாம் சமைச்சிட்டு யாராவது பசியா இருந்தீங்கன்னா வாங்க எங்க வீட்டில் சாப்பாடு ரெடியா இருக்குன்னு கூப்பிடுவாங்களா, வெளியே வந்து சத்தமா கூப்பிடுவாங்களா. ஓகேவா? ஸோ அப்போ வந்து என்னாச்சு, ஒரு வழிப்போக்கர், அவர் பேர் எனக்கு மறந்துடுச்சு, போயிட்டு இருக்காரு. ஓன்னு மழை. அதனால வீட்டு கதவை தட்டுறாரு. சரி, அந்த வராண்டா இருக்கு, வராண்டால போயிட்டு அவர் இருக்கிறார். ஓகேவா? இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தர் வராது, கதவை தட்டுறாங்க. சரின்னு திறக்கிறாங்க. படுத்துட்டு இருந்த மருந்து எழுந்து உட்காந்துட்டாரு. அவருக்கு இடம் கொடுத்தார். ஓகேவா? ஸோ மறுபடியும் கதவை தட்டுறாங்க. ஒரு சின்ன வராண்டா. ஓகேவா? அப்ப சரின்னு சொல்லிட்டு மூணாவது ஆளா ஒருத்தர் வர்றார். ஸோ மூணு பேருக்கு வந்து அங்க உட்காரத்துக்கு இடம் பத்தாது. அதனால என்ன பண்றாங்க, நின்னுக்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போ பார்த்தா இன்னும் கொஞ்ச நேரத்துல யாரோ நெருக்கிற மாதிரி இருக்கு. அந்த மூணு பேர் நிக்கிறதுக்கு கூட இடம் பத்தல. என்னடா, யாரோ இன்னொருத்தர் நாலாவது மனுஷன் இருக்கிற மாதிரி இருக்காங்கன்னு பார்த்தா அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். ஓகே. ஏன் அங்க வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன சொன்னோம், அவங்க தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒவ்வொரு ஒவ்வொருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறார்கள். இவங்க என்ன பத்தி பேசுவாங்க? கடவுளை பத்தி தான் பேசுவாங்க. அதனால என்ன பண்ணுவாரு, எங்க வந்து கடவுள் பத்தி பேசுனாங்க கடவுளே அங்க வந்து உட்காந்து பாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? சோ இது மாதிரி இதுதான் அந்த சம்பவம். நம்ம இன்னும் குறிப்பா நம்ம சாதாரண வாழ்க்கையில எங்க வந்து சுந்தரகாண்டம் படிக்கிறாங்களோ அங்க வந்து ஆஹ் ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு மனை போட்டு வச்சிருப்பாங்க. ஓகேவா? அது எதுக்குன்னா ஹனுமன் வருவாருன்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அது வந்து ஒரு பிரின்சிபல்ஸ், அது நான் எங்க ஃபாலோவும் பண்றாங்க. ஓகே. ஆ இது யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. சனிதா மாதாஜி, கவி மாதாஜி. हरे ஆ, कृष्ण। கவி மாதாஜி. तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि युक्तियोगं तं यो न माम् उभयान्ति ते। ஹரே हरे கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு, எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபடுபவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கான தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். இங்க என்ன சொல்றாரு, தேசாம் சதத யுக்தானாம். ஓகே. எப்பொழுதும் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம். அவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க பக்திய, அவங்களுக்கு தேவையான புத்தியை வந்து நானே கொடுக்குறேன். ஏனாமா உபயந்திதே. ஓகேவா? ஸோ இது வந்து அவரு கொடுக்குறாரு. இந்த பிக்சர்ல நம்ம யாரை பார்க்குறோம்னா ஒரு குட்டி பையனை பார்த்துட்டு இருக்கோம். அந்த குட்டி பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா துருவ மகாராஜா. ஓகேவா? அவங்க அப்பா பேர் வந்து உத்தானப்பா தான். அவங்க அம்மா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சுனிதி. அவருக்கு வந்து ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டாரு, சுருச்சின்னு சொல்லிட்டு. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஒய்ஃபில் வந்து விட்டுட்டார். ஓகேவா? ரெண்டாவது ஒய்ஃப் வீட்டில் தான் இருப்பார். முதல் ஒய்ஃபுக்கு பிறந்த குழந்தை தான் இந்த துருவ மகாராஜா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அவங்க அப்பா கிட்ட போறார். அப்போ வந்து அவங்க சித்தி சொல்றாங்க, ஆஹ் சித்தியோட பையன் வந்து உட்காந்துட்டு இருப்பாரு அப்பா மடியில. சரி, தம்பி உட்காந்துட்டு இருக்கானே, நானும் போயிட்டு அவர் மடியில உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மடியில ஏறி போய் உட்காருவான். அப்போ அவங்க சித்தி வந்து சொல்லுவாங்க, உனக்கு எந்த தகுதியுமே இல்லடா, நீ ஏன்னா என் வயித்துல பிறக்கல, அதனால அவர் மேல உட்கார்றதுக்கு எந்த தகுதி இல்லை, போன அப்படின்ட்டாங்க. உனக்கு அந்த தகுதி வேணும்னு நீ என் வயித்துல பிறக்கணும்னு நினைச்சேன்னு போயிட்டு விஷ்ணுவை நோக்கி பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அந்த பையனுக்கு ரொம்ப துக்கம் தாங்க முடியாம அழுக. அவனுக்கு என்னன்னா, எங்க அப்பா வந்து என்னை எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காரு, அந்த அவமானத்துல அழுதுட்டே போவான் அம்மா கிட்ட. இது மாதிரி இல்லை, இது மாதிரி எல்லாம் ஆச்சுன்னு சொல்லாரு. ஆமாப்பா, உங்க சித்தி சொல்றது கரெக்டு தான். நம்ம கிட்ட வந்து ஒன்றும் இல்லை, அதனால தான் உங்க அப்பாவே இந்த பக்கம் நம்ம அரண்மனைக்கு திரும்பி வர்றதே இல்லை. உனக்கு ஏதாவது வேணும்னு நினைச்சேன்னா நீ பகவான் நாராயணனை நோக்கி பிரார்த்தனை பண்ணேன்னு அப்படின்ற. அவனுக்கு கோவம் வந்துச்சு. அவங்களுடைய அவன் வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு மனுவோட பையன் தான் உத்தான பாதா. அவருடைய அப்பா யாரு? பிரம்மா. போயிட்டு தவம் பண்ணுவான். 6 மாசம் தவம் பண்ணுவான்.
நீர் நீர் கொஞ்ச நாள் குடிப்பார், உலர்ந்த இலைகளை சாப்பிடுவார், அப்புறம் மூச்சை பயிற்சி பண்ணி இது மாதிரி 6 மாசங்கள் பண்ணுவார். போகிற வழியில் வந்து நாரதர் முனி வந்து வருவார். ஓகேங்களா? நாரதர் முனி வந்து அவரை பார்ப்பார். என்னடா இப்படி போயிட்டு இருக்கியேன்னு அப்படின்னு கேட்பார். இல்லை, நான் வந்து நாராயணனை பார்க்கணும். டேய், போகிறது வந்து அடர்ந்த காடுடா, அங்கே வந்து புலி சிங்கம்லாம் இருக்கும், நீ வாடா போகலாம் வீட்டுக்குன்னு அப்படின்னு. நீங்க பாருங்க, உங்களுக்கு வந்து நான் கடவுளை பார்க்கறதுக்குரிய வழியை சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க, இல்லையானா அமைதியா உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லுவார். நாரதர் புரிஞ்சுட்டார். ஓ, பையன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தெளிவா தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, ஓம் நமோ பகவதே நாராயணாயன்னு சொல்லிட்டு, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லி கொடுப்பார். அவரும் அந்த மந்திரத்தை வந்து தவம் பண்ணுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடவுள் வருவார். கடவுள் வந்தா அவருக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா தன்னுடைய இருதயத்துக்குள்ளேயே கடவுளை தான் பார்த்துட்டு இருக்காரு, வெளியேயும் கடவுள் தான் பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு சந்தேகம், நான் உள்ள பார்க்கறதா வந்து வெளியே பார்த்துட்டு இருக்காரான்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்த்துட்டு திகைச்சு நிற்பார். ஓகேவா? ஸோ அவருடைய நோக்கம் என்னவா இருந்தா, என் தாத்தாவுடைய பெரிய கிங்டம் அரசாட்சி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு தவம் பண்ணுவார். அப்புறம் வந்து கடவுளை பார்த்தோன்னே, அவருடைய சௌமிய ரூபத்தை பார்த்தோன்னே, அச்சச்சோ, நான் உடைந்த கண்ணாடி பீஸுக்கு போயிட்டு ஆசைப்பட்டனே, வயிறம் நிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவார். ஏன், அதாவது நான் உலக ஆசை வேணும்னு சொல்லிட்டு, பொருள் வேணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ண, எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீங்க போதும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இல்லப்பா, நீ கேட்டதை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு வந்து திகைப்பு, சின்ன பையன் திகைப்பு, பேச்சு வரல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் சங்கால தட்டுவார். ஓகேவா? கடவுளுடைய பாஞ்சசன்ய சங்கால தட்டுவார். அப்போ அவருக்கு ஆத்ம ஞானம் வந்து துருவ பிரேயர்ஸ் பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, துருவ லோகத்தையும் கொடுத்தார். ஸோ அது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஞானம் இல்லை, சின்ன பையன். சங்க வச்சு என்ன பண்ணாரு, ஞானத்தை கொடுத்தார். அதே மாதிரி பிரகலாதனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பையன், அவர் தலைமையில கையை வச்சார், அதனால ஆத்ம ஞானம் வந்துச்சு அவருக்கு. நரசிம்ம ஸ்துதி பண்ணார். ஸோ அவரை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை கூட அவரே கொடுக்குறார், இல்லையா? ததாமி புத்தி யோகம் தம் ஏனே மாம் புபயா யாந்தி தே. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம கவலையே படக்கூடாது. எனக்கு அது வரல, நான் இப்படி பண்றேன்னு. அவர் என்ன பார்க்குறாரு, நம்ம முயற்சி பண்றோமா பார்க்குறார். நான் வந்து ப்ரொனன்சியேஷன் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன் அப்படிலாம் பார்க்கறதே இல்லை. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தான் வந்து கடைசியில் வந்து இப்படி தவம் பண்றாரு அவர். ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் மாதம் வந்து அவர் என்ன சாப்பிட்டார்னா, பழத்தை சாப்பிட்டார் 3 நாளைக்கு ஒரு முறை. 2வது மாசத்துல வந்து உலர்ந்த புல்களை சாப்பிட்றார் 6 நாளைக்கு ஒரு முறை. 3வது மாதம் வந்து தண்ணீர் வந்து 9 நாளைக்கு ஒரு முறை குடிக்கிறார். 4வது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா காற்றையே 12 நாட்களுக்கு ஒரு முறை குடிக்கிறார். 5வது மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே காலில் நகராம தவம் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா? ஸோ எவ்வளோ அளவுக்கு டிட்டர்மினேஷனோட பண்ணிட்டு இருக்காரு, இல்லையா? ஸோ இவர் யாருனால இதை பண்ண முடிஞ்சது, ஒரு ஆன்மீக குருவை ஏத்துக்கிட்டார். அது வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து எல்லாம் நம்ம கையில வந்து இச்சை இருக்கணும். நான் கடவுளை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும்னு அந்த இச்சை இருந்தா கடவுளை எல்லாத்தையும் தேவையான விஷயத்த நமக்கு பண்ணி கொடுப்பார். அவரே வந்து பார்த்தீங்கன்னா குருவையும் அமைச்சிட்டாரு. குரு மூலமா மந்திரமும் கிடைச்சிச்சு, தவமும் பண்ணாரு, பலனும் அடைச்சார், இல்லையா? இந்த யுகத்துல மாத்திரம் இல்லை, நல்ல சிறந்த அரசரா செவ்வனே ஆட்சி பண்ணாரு. அப்புறம் அவருக்கு பார்த்தீங்கன்னா துருவ லோகம்னு சொல்லிட்டு அவர் வச்சிருக்கார், அவருக்கோசமும் சரி அவர் அம்மா கோசமும். ஏன்னா அவங்க அம்மா வழி காட்டினாங்க, இல்லையா? போடா நீ நாராயணன் போய் பிரார்த்தனை பண்ணிடான்னு சொல்லிட்டு அவருக்கோசமும் ஒரு அவங்க இறக்கும்போது தனியா ஒரு ஏரோப்ளைன் வரும் அவங்கள கூட்டிட்டு போறதுக்கு. துருவலோகம் அழியாததுன்றது நமக்கு தெரியும். இந்த பிக்சர்ல பார்க்கலாம். அவர் பாஞ்சே சன்னிய சங்கால அதை தொடுறார். ஓகேங்களா? ஓகே. தேஷாம் ஏவானுகம் பார்த்தம் அகம் அஜ்ஞானம் ஜம் தமஹ நாஷயாம் யாத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. அதாவது அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்கள் இதயத்தில் உள்ள வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர் விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். இப்போ நம்ம வீட்டில் சாயங்காலம் ஆயிடுச்சுப்பா, கரண்ட் போயிடுச்சு, கரண்ட் வரல. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு விளக்கையோ ஒரு மெழுகுவத்தியோ ஏற்றி வைக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, அந்த இடத்துல அந்த இருட்டு வந்து போயிட்டு வெளிச்சம் வருது. அது மாதிரி இப்போ நம்ம கிட்ட எல்லாருடைய இருதயத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா பரமாத்மா இருக்கார். அவர் பரமாத்மாவா இருந்து கிருஷ்ணர் நம்மளுக்கிட்ட வந்து சைத்திய குருவா இருந்து நம்மளுடைய அறியாமை என்ற இருளை வந்து போக்கி வைக்கிறாரு. இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இங்க 2 பிக்சர் பார்க்குறோம். அதாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பிக்சர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். மேலே இருக்கிற பிக்சர் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த சிம்மாசனத்தில் உட்காந்துட்டு இருக்கிறது, அந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது, அது அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுகதேவ் கோஸ்வாமி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பரிஷித் மகாராஜாவுக்கு வந்து பாகவதம் சொல்லி கொடுக்குறார்.
ஓகேவா? ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு மரணம் 7 நாள் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டார். ஸோ நான் எதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, எதை பண்ண எனக்கு நன்மை கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் துறந்துட்டு நதிக்கரையாண்ட போய் உட்காரார். ஸோ இவருடைய எண்ணத்தை புரிஞ்சுட்டு கடவுள் என்ன பண்றாரு, சுகதேவ் கோசாமி அனுப்புறார். சுகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16 வயசு, பரீட்சித்துக்கும் வந்து 80 வயசு. வயசு வித்தியாசம் பாருங்க, யார்கிட்ட இருந்து யார் ஞானம் பெறுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து நம்மளுடைய அறியாமை நீக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுவார் கிருஷ்ணர். ஓகேங்களா? அவர் வந்து அதை பாகவதம் கேட்டுட்டு முக்தி அடைஞ்சார். அதே மாதிரி கீழே இருக்கிற பிக்சர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குட்டி பையன் மேலே உட்காந்துட்டு இருக்கார். அது யாரு? கபில தேவர். ஓகேவா? அவங்க கீழே ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க யாரு தெரியுமா? ஏதாவது கெஸ் பண்றீங்களா? அவங்க அம்மா. ஓகேங்களா? தேவஹூதி. கர்தப முனிக்கும் தேவஹூதிக்கும் பிறந்த குழந்தை வந்து கபிலா. ஓகேவா? ஸோ அவர் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்தை சொல்லி கொடுக்குறாங்க. கடவுளை எப்படி பக்தி பண்ணுறது, எப்படி வந்து தேவஹூதி வந்து சாதாரண பெண்மணி இல்லை. ஏன்னா கபில தேவர் யாரு? கிருஷ்ணர். பகவானே வந்து ஒரு ரூபத்தில் வந்து அவங்க அவதரிக்கிறாங்கன்னா அவங்களும் தூய பக்தி தான். இருந்தாலும் அவங்க வந்து அவங்க கிட்ட இருந்து கேட்டு ஞானத்தை பெறுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நம்ம இந்த இடத்துல எல்லாம் வந்து வயசு வித்தியாசம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய அல்டிமேட் திங் என்ன? கிருஷ்ணர். கிருஷ்ணரை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறோம், அதை தான் நம்ம பார்க்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சத்யா மாதாஜி படிக்கிறீங்களா? சனிதா, கவிதா, கவிதா மாதாஜி. சரி, கார்த்தி பிரபு படிங்க. हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच प्रब्रह्म प्रमदाम पवित्रं परमं पवान् पुरुषं सजात्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम अगुस्तवामृष्य सर्वे देवर्षिद नारस्तदा असितो देवलो व्यास स्वयं सैव प्रवश्यम। ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण। ஸோ அர்ஜுனன் வந்து சொல்றாரு இந்த இடத்துல, நீரே பரபிரம்மன், பரமம், பரம் பிரம்ம, பரமம், பரம்தாமா. ஃபர்ஸ்ட் லைன், பரம் பிரம்ம, நீதான் பரபிரம்மன். ஓகேவா? பரம்தாமா, நீங்க இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான இடம். ஆ பரந்தாமா, அவர் வசிக்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வீட்டில் தான் நம்ம வந்து லைட்டு போடணும், எல்லாம் பண்ணணும். அது வந்து பாத்தீங்கன்னா சுய பிரகாசமா இருக்கும். ஏன்னா அவருடைய உடம்ப சுத்தி வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சம் இருக்கும். அதை வந்து பிரம்ம ஜோதின்னு சொல்றோம். அந்த பிரம்ம ஜோதி வந்து சுய பிரகாசம் இருக்கும். அவருடைய இடம் வந்து அங்க பாத்தீங்கன்னா நித்தியமா சந்தோஷம் இருக்கும். இந்த லோகத்துல ரெண்டுமே கலந்து இருக்கும். பவித்ரம் பரமம் பவான், ஏன்னா நீங்க தான் வந்து பரம சத்தியம், தூய்மையானவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. புருஷம் சாஸ்வதம் திவ்யம். ஓகே, நீங்க நித்தியமானவர், திவ்யமானவர் அப்படின்னு சொல்றார். ஆதிதேவம் அஜம் விபும, நீங்க தான் ஆதிதேவர், அதாவது உங்களுக்கு பிறப்பென்றதே இல்லை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து மிக மிக பெரியவர். ஓகே, ஆதிதேவம் அஜாம் விபுக ஆஹுஸ்துவாம் ருஷய சர்வே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதெல்லாம் வந்து எங்க சொல்லியிருக்காங்க? இவங்களை பத்தி இந்த எல்லா உண்மைகளும் எங்க சொல்லியிருக்காங்க? ஏற்கனவே தேவரிஷி நாரதர் சொல்லியிருக்காரு. அசிதோ தேவலோ வியாசர், இவங்க எல்லாம் வந்து ஏற்கனவே அவங்களுடைய வேதங்களை சொல்லியிருக்காங்க. நாரதர், அசிதர், தேவலர், வியாசர், இவங்கெல்லாம் யாரு? சிறந்த ரிஷிகள். ஏற்கனவே அவங்க வேதங்கள்ல சொல்லி அது எல்லாத்தையும் உறுதி பண்ணியிருக்காங்க. ஆனா கிருஷ்ணா, எனக்கு இப்பதான்டா புரிஞ்சிச்சு, நான் இத்தனை நாள் வந்து நீ என்னோட ஃப்ரெண்டு கசின்னு நினைச்சிட்டு இருந்தேன். 2வது அத்தியாயத்துல வந்து சரணாகதி ஆச்சு, குருன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இவ்வளோ அளவுக்கு வந்து ஐஸ்வர்யங்கள் உங்ககிட்ட இருக்கு. நீதான் பரபிரம்மன் இல்லையா? பவித்திரமானவர். ஓகே, பரமசத்தியம், நித்தியமானவர், திவ்யமானவர், எல்லாத்துக்கும் முழு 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 முதற் கடவுள் நீங்க தான். ஆதிதேவர், அனாதிர் ஆதிர் கோவிந்தான்னு சொல்லிட்டு பிரம்ம சம்ஹிதையில நம்ம படிச்சிருக்கோம். அவருக்கு பிறப்பே இல்லை இல்லையா? எல்லாத்தையும் விட பெரியவர். இந்த குணாதிசைகள்லாம் வந்து உங்க கையில இருக்குன்றத நான் இப்பதான் புரிஞ்சேன். அது பார்த்தா ஏற்கனவே நம்மளுடைய ரிஷிகள்லாம் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. ம் அதுக்கு அடுத்தது யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. பாலமுருகன் பிரபு, இந்த हरे 2 कृष्ण ஸ்லோகம் माताजी। படிச்சிருங்க. हरे कृष्ण माताजी। सर्वं एकत्रुदं मन्ये यन्मा यन्मां वदसि शेषव न न हि ते भगवान् प्रज्ञितं विदुदेवानानवा सर्वं सर्वयं येवात्मानादमनं वेदतपं पुरुषोत्तम बोधभावनबोधेश
தேவ தேவ ஜெகத்பதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். இப்போ என்னாச்சு? அர்ஜுனனுக்கு கிளாரிட்டி வந்துடுச்சு. நமக்கெல்லாம் கிளாரிட்டி வந்துச்சா இல்லையா? பதிலே காணோம். வந்துருச்சுங்க மாதாஜி. வந்துருச்சு. வந்துருச்சுங்க மாதாஜி. ஓகே. ஓகே. ஸோ ஒருத்தருக்கு வந்திருக்கு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து நமக்கெல்லாம் இன்னும் நிறைய நாள் எடுக்கும். பட் அர்ஜுனன் வந்து 2வது அத்தியாயத்தில் சரணடைஞ்சிட்டாரு. அப்புறம் நீங்கள் தான் எல்லான்றதை வந்து ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டாரு 10வது அத்தியாயத்தில். ஏன்னா அவர் என்ன சொன்னார் ஆரம்பத்தில், உனக்கு எதை தெரிஞ்சா இன்னும் நீ நல்லா கிளாரிட்டி ஆகோ அந்த ஞானத்தை நான் கொடுக்குறேன்னு சொன்னார். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துடைய பொருள் ஞாபகம் இருக்கா? ஆ, இப்ப வந்து பாத்தீங்கன்னா பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது விவேக தத்துவத்தை அறிய முடியாது. யாரால புரிஞ்சுக்க முடியாது? தேவர்களாலும் புரிஞ்சுக்க முடியாது, அசுரர்களாலும் உங்களுடைய தத்துவத்தை, வியக்கத்தக்கக்கூடிய தத்துவத்தை வந்து புரிஞ்சிக்க முடியாது. ஸோ அவரை புரிஞ்சுக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? பொறாமை இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? தூய பக்தி பண்ணணும். அச்சச்சோ எனக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம். அந்த இச்சை, டிசையர், அது இருந்தால் போதும். அவர் வந்து நம்ம ஒரு அடி எடுத்து வச்சு அவர் 10 அடி எடுத்து வச்சு வருவார் நமக்கோசம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். கடைசியில் என்ன சொல்லிட்டாரு? உங்களுடைய சக்தி மூலமா உங்களை நீங்க தான்ப்பா புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டார் இல்லையா? ஸோ அதனால இவருக்கு சம்மப் பண்ணணும்னா இதுல வந்து அவர் தான் ஆதி மூலம்னு புரிஞ்சுக்கிறார். அப்புறம் தேவர்களின் தேவரும் புரிஞ்சுக்கிறார். இந்த அகிலத்தின் இறைவனும் புரிஞ்சுக்கிறார். சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். என்னால் உங்களை வந்து புரிஞ்சிக்க முடியலப்பா, உங்களால தான் உங்களை புரிஞ்சிக்க முடியும்னு சொல்கிறார் இல்லையா? ஸோ அனைத்திற்கும் மூலம் நம்ம பார்த்தோம். பிரம்மா பண்ணாரு, அப்புறம் அவர்கிட்ட தான் எல்லா தேவர்களும் வந்தாங்க. தேவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டடு பவர் தான் இருக்குது அவங்க செய்யறதுக்கு. அவங்க கூட யாரை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க? நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனை கூட தேவர்களை யார் கீழே போகிறாங்க? கடைசியில் பகவான் கிட்ட தான் போகிறாங்க இல்லையா? அவங்களால எல்லா பிரச்சனைகளும் வந்து தீர்த்து வைக்க முடியாது. ஓகேவா? ஸோ அதாவது அதுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம கிளாஸ்ல ஒரு உதாரணம் பார்த்துருக்கோம். பூமி தேவி வந்து பிரச்சனை இருக்குன்னு பிரம்மா கையில போனார். பிரம்மா வந்து யார் கையில கூட்டிட்டு போனாங்க? கிருஷ்ணர் கையில கூட்டிட்டு போனார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம், அந்த பிரம்ம விமோக லீலை நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது கிருஷ்ணர் வந்து இங்க சின்ன பையனா விளையாடிட்டு இருப்பாரு, மாடு மேய்க்கும் சிறுவர்களோட இருப்பாரு. இவன் என்னடா இவ்வளோ அளவுக்கெல்லாம் இருக்கானே, இவன் என்ன இத்தனை அசுரர்கள்லாம் கொண்டாருன்னு சொல்லிட்டு பிரம்மாவுக்கு வந்து ஒரு டவுட் வரும். சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவாரு, அங்க பசுக்களை வந்து மேய்ஞ்சிட்டு இருக்க பசுக்களை கன்றுக்குட்டியை வந்து கடத்திட்டு போயிடுவார். அப்புறம் கொஞ்ச நேரத்துல என்னடா கன்றுக்குட்டி காணும்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்க. ஓகே, இரு நீங்க எல்லாம் சாப்பிட்டுட்டுங்க, நான் போறேன்னு சொல்லிட்டு அவர் அந்த ஒரு கையில வந்து தயிர் சாதத்தை வச்சுட்டு சாப்பிட்டு இருக்கிறவரும் வந்து போவார். போயிட்டு இந்த பக்கம் திரும்பி வர்றதுக்குள்ள கும்பா உட்காந்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து காணும். சரி என்னடா இதுன்னு அப்படின்னு யோசிப்பார். ஓகே, இதெல்லாம் யார் செஞ்சாருன்னு அவருக்கு புரியும். அதனால இமீடியட்டாக என்ன பண்ணுவார்? அத்தனை பசுக்களும் அவராக வந்து எக்ஸ்பேண்ட் ஆவார். அத்தனை ஃப்ரெண்ட்ஸாக அவரும் எக்ஸ்பேண்ட் ஆவார். அத்தனை லஞ்ச் பாக்ஸாகவும் எக்ஸ்பேண்ட் ஆவார். அவரே விரிவாக்கும். அவரே வந்து தன்னை விரிவுபடுத்திக்கிறார். ஆ, அவங்க ஏன்னா வீட்டுக்கு சாயங்காலம் போனால் அவங்க அப்பா அம்மாலாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, பசங்க எங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி ஒரு வருஷம் நடக்குது. ஆ, அப்புறம் வந்து பிரம்மாவுக்கு வந்து ஆச்சரியம், என்னடா நான் இப்பதானே கடத்திட்டு போனேன், இவங்க பார்த்தா இத்தனையா எல்லாமே அப்படி அப்படியே இருக்குதேன்னு சொல்லிட்டு. அப்புறம் பிரம்மா யோசிப்பார். ஓகே, அச்சச்சோ நான் ரொம்ப தவறு பண்ணிட்டேன், இவர் கையில போய் விளையாடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆ, குற்ற உணர்ச்சி. இது வந்து ஒரு நிமிஷத்துல ஆன விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து ஒரு வருஷம் ஆயிடும். ஓகே, இது வந்து பலராமருக்கு கூட புரியாது இது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் கிருஷ்ணர் சொல்லி தான் விலாவரியா சொல்வார். அப்போ புரியும் அவருக்கு. பிரம்மா வருவார் தான் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சுட்டு. அப்புறம் அந்த வாயில் காப்பான் கிட்ட வந்து நிற்பார். வாயில் காப்பான் வந்து போயிட்டு சொல்வார், கிருஷ்ணா இது மாதிரி பிரம்மா வந்திருக்காருன்னு. அப்போ கிருஷ்ணர் வந்து கேள்வி கேட்பார், என்ன பிரம்மாப்பான் அப்படின்னு. அப்போ இப்போ கேட்டுட்டு இருக்க பிரம்மாக்கு ஷாக் ஆகிடும். என்னடா எந்த பிரம்மான்னு கேட்குறாரு? நான் தானே 4 தலை கொண்டிருக்கிற பெரியவன், நான் தானே சிறந்தவன் சொல்லிட்டு நான் தானே கிரேட்டுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். இவர் வந்து என்னடானா லொசுக்குன்னு எந்த பிரம்மான்னு கேட்குறாரு? அதான் அந்த பூலோகத்திலுடைய பிரம்மா 4 பிரம்மாவான் அப்படின்னு கேட்பார். இவர் உள்ள போவார் அமைதியா.
போனா 10 தலை பிரம்மா இருக்காரு, 50 தலை பிரம்மா இருக்காரு, 100 தலை பிரம்மா இருக்காரு. அவருக்கு வெக்கம் ஆயிடும். ச்சே ச்சே, என்னடா பண்ணும் நம்ம? 4 தலை வச்சுட்டு 4 ஆட்டம் ஆடிட்டோமே, இங்க 50 100 தலை வச்சிருக்கவங்களாம் அமைதியா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பார். ஓகேங்களா? ஆ, அப்போ வந்து பிரம்மா கூட அஜ்ஞானம் இருக்கு இல்லையா? ஏற்கனவே சொல்லிட்டு தான் போயிருப்பாரு கிருஷ்ணர். அதாவது நான் வந்து லீலை பண்ண போறேன்ப்பா, இது மாதிரி நான் கீழே இறங்கி போறேன்னு. அதை வந்து என்ன பண்ணாரு? மறந்துட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸோ மாதாஜி, ஸ்லைடு தெரியுதுங்களா மாதாஜி? यस माताजी। தெரியுதா பிரபு? हाँ यस माताजी। ஓகே. தெரியுதுங்க மாதாஜி. ஓகே. என்னடா நான் இந்த தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவார். ஓகே. ஸோ அதுக்கிட்ட அப்புறமா வந்து அவர் மன்னிப்பு கேட்பார். ஓகேங்களா? இதுதான் வந்து தேவதேவர்களுடைய நிலைமை கூட. ஓகேங்களா? இங்க இருக்க 2 ஸ்லோகம் படிங்க. கேசவ பிரபு 2 முடிச்சிடுங்க. कथं विद्यामहं योगिं त्वां सता परिचिन्तयन् केषु केषु च भावेषु चिन्तयोऽसि भगवन्मया विस्तरेणात्मनो योगं विभूतिं च जनार्दन भूयः कथय तृप्तिर्हि शृणु शृणुवतो नास्ति मे मृतम्। இன்னொன்னு முடிச்சிட்டீங்களா? हाँ यस माताजी। ஓகே. ஸோ உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம்? பகவானே, வேறு எந்த உருவங்களிலும் உம்மை நினைவு கொள்ள முடியும்? இப்ப கேள்வி கேட்கிறார். நான் வந்து உங்களை எப்படி வந்து இடையறாது நினைப்பது, தெரிஞ்சுக்கிற, அறிவது எப்படி இது சாத்தியம்? பகவானே, வேறு எந்த உருவங்களிலும் உம்மை நினைவு கொள்ள முடியும்? எந்த உருவத்து மேல நான் மெடிடேட் பண்ணணும்னு கேட்கிறார். ஓகே. ஜனார்த்தனா, உமது வைபங்களில் யோக சக்தியையும் பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். எப்படி நமக்கு ஆசை இருக்கும் இல்லையா? ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிட்டு இன்னொன்று சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு 10 சாப்பிட்ற வரையும் என்ன ஆகும்? திகச்சிடும் அதுக்கு பிறகு இல்லையா? பட் இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை பற்றி கேட்கறதுனால அவருக்கு வந்து என்ன ஆகுது? திருப்தி ஆகலை. என்ன ஆகுது? அதிக ஆர்வம் வருது. அதனால நீங்கள் உங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க, இன்னும் சொல்லுங்க அப்படின்னு கிருஷ்ணரை பற்றி அவர் வந்து சொல்லுங்க, உங்களை பற்றி நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்குறார். ஓகேவா? ஸோ அவருடைய வைபவங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவருடைய நாம ரூப குண லீலைகளை வந்து நித்தியமாக நம்ம நினச்சி பார்க்கணும். நினச்சிட்டே இருக்கிறதுனால நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். ஸோ நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. நம்மளும் அந்த நிலைக்கு போகணும் இல்லைங்களா? ஸோ எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து பாருங்கன்னா அவருடைய சிறப்பம்சம், பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா தோல் வந்து வழவழப்பாக இருக்கும். அது மாதிரி யாராவது நிற்க முடியுமா? ஃபஸ்ட்டு டான்ஸ் ஆட முடியுமா? டான்ஸ் ஆடினது ட்ரை பண்ணால் கூட நம்ம ஜம்ப் பண்ணி கீழே விழுந்துருவோமா? பட் இருந்தாலும் அந்த வழுவழுப்பான இருக்கிற நாகத்து மேலே நடனம் பண்ண கிருஷ்ணர், அதே மாதிரி அந்த வழுவழுப்பு கொண்டவுடைய நாக்கு தான் நம்மளுடைய நாக்கு. அதுக்கு ஈரத்தன்மை இருப்பு இதுக்கும் இருக்கு. அங்கே நடனம் பண்ணார். அதே மாதிரி நம்ம நாமஸ்மரணம் பண்ணி அந்த கிருஷ்ணரை நம்ம நாக்கில் வந்து நடனம் ஆடிட்டு இருக்கார். அதை வந்து நல்லா நம்பி பக்தி பண்ணி நம்மளும் வந்து உயர்ந்த கதியை அடையணும். சரிங்களா? ஆ, 19வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. श्री भगवान उपास कंददे कद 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 कदमिष्यामि दिव्या हयादम विभुषदे प्रदान्यद कुरु श्रेष्ठ नास्तयन्दो विस्तर्य मे। ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய அவதாரங்கள் இருக்கு இல்லையா? சிவன், ஆஹ் பிரம்மா, இந்திரா, அப்புறம் வந்து யமதர்மா, எல்லாருமே இருக்காங்க. பிரகலாதா, வியாசா. பாருப்பா, என்னுடைய வைபவங்கள் வந்து பாத்தீங்கன்னா எண்ணில் அடங்காதது, எல்லையற்றது. அதாவது கடல்ல வந்து அலைகளை நம்மளால வந்து எண்ணிக்க முடியுமா? கடல்ல வந்து அலைகள் ஓய்வதில்லை. அலைகளை வந்து நம்மளால வந்து எண்ணவும் முடியாது. அது மாதிரி தான் என்னுடைய லீலைகள், வைபவங்கள்லாம். ஆனால் இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயத்த வந்து நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேங்களா? ஆ, ஓகே. ஸோ இப்போ என்ன பண்ணுங்க, 2 பேர் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் என்னவா இருக்காரு, அதில் என்னவா இருக்கார், ஒரு சைடு ஒருத்தர் படிங்க, இன்னொரு சைடு ஒருத்தர் படிங்க.
விஷ்ணு 12 ஆதித்யர்கள், சூரியன் வானில் ஒளிர், அது மாதிரி படிக்கணும். மூணாவது படிங்க. மரிசி, ம் மருத்துக்கள். மருத்துக்கன், மருத்துக்களர், ஆ சந்திரன், ம் நட்சத்திரங்கள், ம் சாமவே சாமவேதம். சாமவேத ம் சமவேதம், வதயங்கள், வேதங்கள்ல வந்து சாமவேதம். தேவர்கள்ல வந்து அவர் இந்திரனா இருக்கார். இந்திரன், ம் தேவர்கள், ம் மனம், புலன்கள், ம் வாழ் சக்தி. வாழ்க்கை வாழ்க்கை சக்தி, வாழும் உயிரினங்கள், ம் சங்கரன், ம் சூத்திரர்கள், முதலாச்சு ம் சூத்திரர்கள், ருத்ரர்கள் இருக்காரு இல்லையா? சூத்திரர்கள் 11. குபேரன், ஐஸ்வர்யன். யக்ஷராட்சர்கள், ஸ்கந்தன் படைத்தலைவர்கள். ஸ்கந்தன் ஓகே. ஸ்கந்தன் ஸோ இவர் படைத்தலைவன். வந்து தேங்க்ஸ் பிரபு. ஸோ 12 ஆதித்யாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவா இருக்காரு. வானில் ஒளிரக்கூடிய சூரியனும் அவர் தான் இருக்காரு. மருச்சிக்கல்ல வந்து ம், மருச்சிக்கல்ல மர்த்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவர் மரிச்சியா இருக்காரு. நட்சத்திரங்கள்ல வந்து அவர் சூரியனா இருக்காரு. வேதங்களில் வந்து அவர் சாமவேதனா இருக்காரு. தேவர்கள்ல வந்து அவர் இந்திரனா இருக்காரு. புலன்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மனமா இருக்காரு. வா வாழும் உயிரினங்கள்ல வந்து வாழ்க்கை சக்தியா இருக்கார். ஓகேங்களா? ஆ. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானும் அவர் தான் இருக்காரு. குபேரனாவும் இருக்காரு. ஸ்கந்தனாவும், அதாவது படைத்தலைவனாவும் அவர் தான் இருக்கார். ஓகேங்களா? ஸோ எல்லாவற்றிலும் சிறந்தவை எல்லாத்துலயும் அவர் வந்து அவராக தான் இருக்கிறாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? மனிதர்களில் மன்னனும், ஆயுதங்களில் வஜ்ராயுதமும், பசுக்களில் வந்து காமதேனும், சந்திர சந்ததி உருவாக்குவதில் வந்து மன்மதனாகவும், பாம்புகளில் வாசுகியாவும், தவ தவலோக பாம்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன், நீர் தெய்வங்களில் வந்து வருணனாவும், ஆம், ஆரியமாகவும், சட்டத்தை வழங்குபவர்களில் யமன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக் தைத்திய அசுரர்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரகலாதனும், ஆம், அழிக்கப்படுவர்களில் காலமாகவும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ ஓகே. நீர்நிலைகளில் வந்து பெருங்கடலாகவும், முனிவர்களில் பிரகு முனிவராகவும், அதிர்வுகளில் ஓங்காரமாகவும், யாகங்களில் ஜபமாகவும், அசையாதவற்றில் இமயமலையாகவும், மரங்களில் ஆலமரமாகவும், தேவ ரிஷிகளில் நாரதராகவும், பாடல்களில் சித்திர சித்திரதனாகவும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கபிலராகவும், உச்ச குதிரைகளில் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச ஐஸ்வர்யர், ஐராவதம் வந்து பார்த்தீங்கன்னா யானை. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி சிறந்ததில் எல்லாத்துலயும் சிறந்ததா வந்து அவர் இருக்கிறாரு. ஓகேங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. மிருகங்களில் சிங்கமாகவும், பறவைகளில் கருடனாகவும், ஆஹ், காற்றாகவும் இருக்கிறார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதத்தில் எல்லாத்தையும் ஸ்ரீராமன், ஆயுதத்தை ஏந்திபவர் ஸ்ரீராமனாவும், மீன்களில் சிராமீனாவும், பாயும் நதிகளில் கங்கையாகவும், படைப்புகளில் ஆஹ், அவர் இருக்காரு. அறிவியல் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக அறிவியல், தர்க்கவாதத்தில் வந்து உறுதியான உண்மையா இருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறந்த விஷயங்கள்ல அவர் இருக்கார். படைப்பாளி பிரம்மாவும் நானா இருக்கிறேன் அப்படின்றாரு. ஓகே. ஸ்தோத்திரங்களில் சாமவேதமாகவும், கவிதைகளில் காயத்ரியாகவும், மாதங்களில் மார்கழியாகவும், வசந்த கால மலர்களில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை மலர் இல்லையா, அதுவாகவும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஸோ இதுதான் அவருடைய எக்ஸ்பான்ஷன். இந்த பிக்சரை நம்ம பார்க்குறோம் இல்லையா, இது எல்லாமும் அவர் தான் இருக்கிறார். ஓகேவா? சார் அவர் இல்லாம எதுவுமே இல்லை. அணுவுக்குள்ள அணுவாவும் இருக்கிறார். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஆ இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. यश्चापि सर्वभूतानां पीठं तत् अहमर्जुन न तत् अस्ति गुणा यस्यान् मया भूतं सचराचरं ஹரே கிருஷ்ண பிரபு. नाभूत् மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர் வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நான். ஏற்கனவே நமக்கு தெரியும் அவர் தான் வந்து விதை அளிக்கும் தந்தைன்னு சொல்லிட்டு. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்க முடியாது ஒன்றும் இல்லைன்னு அப்படின்னு சொல்றார். எதிரிகளை வெல்வோனே,
இதை யாரை சொல்றாங்க? அர்ஜுனனை வந்து குறிப்பிடுறாங்க. என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணமே. நான் உன்கிட்ட சொல்லியிருக்கிறதுல என்னப்பா, வெறும் சாம்பிள் ட்ரையல் தான் காமிச்சிருக்கேன், உண்மையான மூவி இன்னும் காமிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஆ சொல்லு, இதை படிங்க. ஹரே கிருஷ்ணா. यद्यद् विभूतिमत्सर्वं श्रीमद् वा तत्तत् एवावगच्छत्वं मम तेजो अष् अंश्च சம்பவம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியில் இருந்து தோன்றுபவை என்பதை நீ அறிவாயாக. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய அழகான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அழகு வந்து எதை குறிக்குதுன்னா, அவர் பண்ண சிருஷ்டியோடைய அழகு எப்படி இருக்கும். ஸோ இந்த பொருள் வந்து இவ்வளோ அழகா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். இதை பண்ண சிருஷ்டிகர்த்தா எவ்வளோ அளவுக்கு அழகா இருப்பாரு இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமாங்கள். இல்லையா? யசோதாஜி. அவருடைய அழகை நம்ம புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இந்த பிக்சரில் நம்ம பார்க்குறோம், ஒரு பிரளயம் நடக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அழிஞ்சிருது. ஓகேவா? மார்க்கண்டேய முனிக்கு வந்து ஒரு ஆசை. அதாவது நான் கடவுளுடைய ரூபத்தை நான் பார்க்கணும், அவருடைய அண்டங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அந்த சமயத்தில் என்ன பண்ணுறாரு, அவருடைய ஆசிரமத்திலேருந்து அவர் இந்த வெள்ளம் வருது, நீந்தி போறாரு. நீந்தி போயிட்டே இருக்காரு. அந்த சமயத்துல இந்த இலையில ஒரு குழந்தைய பாக்குறீங்களா, அவர் வந்து கிருஷ்ணர். ஓகேவா? ஸோ முகுந்தா அழகா இருக்கார். அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய மூச்சு காத்தால அவரை உள்ள இழுத்துக்கிறார். அவர் உள்ள போறாரு, பார்த்த எல்லா அண்டங்களையும் எதெல்லாம் பார்க்கணும்னு இஷ்டப்பட்டாரோ அது எல்லாத்தையும் பார்க்குறார். அவர் மூச்சு விட்ட உடனே இவர் வெளியே வரார். ஓகேவா? ஸோ அந்த பேனியன் ட்ரீ வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெகநாத் பூரியில இருக்கு. ஓகேங்களா? ஜெகநாத் பூரியில் அந்த மரம் இருக்கு. ஸோ அவர் என்னெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சாரோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியே வரார். வெளியே வந்து சாதாரணமாக இருக்கிறார். அந்த குடிசையில் நம்ம எப்படி போய் அவருடைய ஆசிரமத்தில் இருந்தாரோ அது மாதிரி இருக்கார். மீன்வேல் அந்த எல்லா பிரளயமும் முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அவருடைய அழகு புகழ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியில் இருந்து தோன்றுபவை. சிறு பொறின்னு யோசிச்சு பாருங்க. அப்ப எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் எவ்வளவு அளவுக்கு வேணும் ஞானம் நமக்கு. ஓகே, அதுக்கு வந்து நமக்கு வந்து என்ன இருக்கணும், முயற்சி இருக்கணும், அவர் மேல வந்து ஆர்வம் இருக்கணும் இல்லையா? அப்ப ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இது எல்லாத்தையும் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். நீ தேவையில்லாம ஏன் ஃபுல் எஃபோர்ட் எடுக்கணும், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும்னு இல்லையா? ஸோ நமக்கு எவ்வளோ அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கடவுளை பார்த்தா கூட நமக்குள்ள என்ன கிடைக்கும், திருப்தின்றது வரும் இல்லையா? ஸோ எப்படி இந்த பிக்சர்ல வந்து கிருஷ்ணரை வந்து எல்லாரையும் பார்க்குற எல்லா விதத்துலையும் பார்க்குறாரு யாரு, ஒரு பண்டிதனானவன். அவனுக்கு வந்து ஞானம் இருக்கு இல்லையா? ஸோ ஞானம் இருக்கிறதுனால அவன் எல்லாத்துலேயும் வந்து பரமபுருஷ பகவானை பார்க்குறார். அந்த ஞானம் நமக்குன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கிருஷ்ணரை வந்து எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். ஓகேங்களா? இந்த இடத்துல தான் இருக்காரு, அந்த இடத்துல தான் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால பேதம் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் எதுக்கு வந்து விலாவரியா கேட்குறாரு இந்த கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து நம்மளுக்கோசம் தான், பொதுமக்களாகிய நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஞானம் வேணும்னு சொல்லிட்டு அவர் வந்து இன்னும் சொல்லுங்க. ஏன்னா அது வந்து அமிர்தம் போலது. கடவுளுடைய வைபவங்கள்லாம் வந்து அவருடைய லீலைகள்லாம் வந்து இனிமையானது. அது வந்து கிருஷ்ணருடைய உணர்வில் நம்ம மூழ்கிறதுக்கு அமிர்தமான அவருடைய விஷயங்களை கேட்கணும். ஸோ நம்ம விரிவாக கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன அர்த்தம், கிருஷ்ணரை மேலே நமக்கு அன்பு இருக்குன்னு அப்படின்னு அர்த்தம். அவர் விஷயங்களை கேட்க கேட்க நமக்கு தூய்மையாகுது இல்லையா? ஸோ அவருடைய உண்மையான கருணைக்கு பாத்திரமா ஆகுறோம். ஓகே. ஸோ நம்மளுடைய மனம் உயிர் சக்தி எல்லாமே அவர் தான் இருக்காருன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஓகே. ஸோ அதனால அவர் வந்து மரணமாகவும் இருக்காரு, நமக்கு அமைதியாகவும் இருக்காரு, ஞானமாகவும் இருக்கிறார் இல்லையா? ஸோ கேட்பதற்கு ஆர்வத்தின் மூலம் பக்தி தொண்டிற்கு நீர் ஊற்றுவதால் நமக்கு என்ன ஆகுது, நம்பிக்கையும் மன உறுதியும் வந்து அதிகரிக்குது. இதை கேட்க கேட்க நம்மளுடைய கடவுளுடைய உன்னதமான நிலை நமக்கு தெரியுது. என்னிடம் உள்ள நல்லவை அனைத்தும் கிருஷ்ணருடைய பிரதிபலிப்பேன்ற ஒரு எண்ணத்தோடு நம்ம இங்கே முடிக்கலாம். கண்டினியூஸாக நம்ம ஜபம் பண்ணலாம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்து சீக்கிரமாக ஜாயின் ஆனீங்க. அதே மாதிரி வந்து நாளைக்கும் வந்து ஜாயின் ஆகலாம். நம்ம வந்து டைம் ஸ்லோகம் படிச்சுட்டு ஒரு ரவுண்டு ரொட்டேஷனில் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி ஜெய் नामाचार्य हरिदास ठाकुर की
जय जय जगद्गुरु श्रील प्रभुपाद की जय जय निताय गौर प्रेमानंदे हरि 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 बोल बोल हरे श्रीमद् भगवद गीता की जय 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 मन हरिनाम संकीर्तन की जय जय मन all glories to assembled devotees. Hare Krishna. ஓகேங்களா? हरे So, कृष्ण हरे कृष्णा मदर Hare Krishna. हरे कृष्ण माता Hare Krishna.